ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா பட்டனை கிளிக் பண்ணும்போது சவுண்ட் உருவாக்குவது எப்படி இதை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் வந்து முதல் லேஅவுட் ஃபைலை எக்ஸ்டெண்ட் பண்ணிடுறேன். நான் வந்து ரிலேட்டிவ் லேஅவுட் யூஸ் பண்றேன். என்னுடைய கன்வீனியன்ட்காக நீங்க எந்த லேஅவுட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ ஒரு பட்டன் யூஸ் பண்ண போறேன். ஸோ பட்டனை கிளிக் பண்ண உடனே தான் சவுண்ட் வந்து ப்ளே ஆகும். லேஅவுட் வித் வந்து மேக்ஸ் பேரண்ட் யூஸ் பண்றேன். லேஅவுட்னுடைய ஹைட் வந்து கிராப் கண்டென்ட் யூஸ் பண்றேன். நீங்க என்ன வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுடைய கன்வீனியன்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. நான் வந்து டெக்ஸ்ட் வந்து கிளிக் டு சவுண்ட் அப்படின்னு செட் பண்றேன். ஸோ ஐடி கிரியேட் பண்றேன். லேஅவுட் சென்டர் இன் பேரண்ட் ட்ரூன்னு கொடுத்தா நம்ம சென்டருக்கு வந்து இந்த பட்டன் வந்து அலைன் ஆகிடும். ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் லேஅவுட் டிசைன் பண்ணிக்கோங்க. நான் இப்போ மெயின் ஆக்டிவிட்டி போயிடுறேன். பட்டன் கிளாஸ் கிரியேட் பண்ணி ஒரு ஆப்ஜெக்ட் வந்து கிரியேட் பண்ணுறேன். ஸோ அந்த ஆப்ஜெக்டை டைப் கேஸ்ட் பண்ணுறேன். ஸோ ஐடியை டிஃபைன் பண்ணுறேன். ஸோ பட்டனுக்கு இப்போ செட் ஆன் லிஸ்னர் இவன் செட் பண்ண போகிறேன். செட் ஆன் லிஸ்னர் நியூ கண்ட்ரோல் ஸ்பேஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து ஒரு வீடியோ பிளேயர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பில்டின் கிளாஸ் யூஸ் பண்ண போகிறேன். இந்த கிளாஸ் ஆப்ஜெக்ட் கிரியேட் பண்ணுறேன். ஆக்சுவலாக இந்த வீடியோ பிளேயர் வந்து எதுக்கு யூஸ் ஆகும்னா இதில் தான் நம்ம வந்து அந்த பாட்டை வந்து நம்மளால கேட்க முடியும். பட்டன் கிளிக் பண்ண உடனே ஒரு சவுண்ட் பிளே ஆகுது இல்லை பத்தியா, அந்த பிளே ஆகக்கூடிய ஃபங்க்ஷன்ஸ்லாம் இதில் தான் இருக்கு. நான் வந்து உங்களுக்கு இந்த ஆக்டிவிட்டியில கிரியேட் பண்ணி காமிக்க போறேன். ஸோ அதனால தான் வந்து மெயின் ஆக்டிவிட்டி டாட் திஸ். ஸோ பட்டனை கிளிக் பண்ண ஒரு சவுண்ட் நம்ம வந்து பிளே ஆகணும். ஸோ அந்த சவுண்டை வந்து நம்ம ரா ஃபோல்டர்ல தான் பேஸ்ட் பண்ணணும். ரா ஃபோல்டர் எப்படி கிரியேட் பண்ணணும்னா ஜஸ்ட் அதை ரைட் கிளிக் பண்ணிக்கிங்க, நியூ போயிட்டு ஆண்ட்ராய்டு ரிசோர்ஸ் டைரக்டரி. இதுல இந்த ரிசோர்ஸ் டைப் கீழே வேல்யூஸ் இருக்கும். இதுல நீங்க ரா யூஸ் பண்ணிக்க. நீங்க டைரக்டரி நேம் நீங்க என்ன வேணாலும் மாத்திக்கலாம். நான் டிஃபால்ட்டாவே விட்டுருந்தேன். இந்த ரா ஃபோல்டர்ல நம்ம ஆடியோ ஃபைல் வீடியோ ஃபைல் பேஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். பேஸ்ட் பண்ணிட்டு நம்மளுடைய ஆக்டிவிட்டியில யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆப்க்கு நம்மளுக்கு வந்து ஒரு ஆடியோ ஃபைல் தான் தேவை. ஸோ அதை நான் காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ணிட்டு பேஸ்ட் பண்ணிக்கிறேன். அதனுடைய ஃபைல் நேம் வந்து நான் ஏ சொல்லிட்டு வச்சிருக்கேன். அதனுடைய எக்ஸ்டென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணிக்க .mp3 ஃபார்மெட்டில் தான் இருக்கும். ஸோ ரிசோர்ஸ் r.ra.file name ஏ. இப்போ அதனுடைய வீடியோ பிளேயர் ஆப்ஜெக்ட் டாட் ஸ்டார்ட். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சவுண்டு கேட்குது. ஸோ இது மாதிரி உங்களுக்கு தேவையான சவுண்டை நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கலாம். இதில் முக்கியமாக உங்களுக்கு நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் அந்த சவுண்டு அந்த டாப் ஃபோல்டரில் அந்த ப்ரெஸ் பண்ணுற சவுண்ட் வந்து வித்தின் 3 செகண்ட்ஸ்குள்ள இருந்தால் நல்லாயிருக்கும், 2 செகண்ட்ஸ்குள்ள இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒரு பாட்டை வந்து அதில் ப்ரெஸ் பண்ணி வச்சிங்கன்னா பட்டனை கிளிக் பண்ணும்போது ஒரு பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ அது வந்து நம்மளால் நிறுத்துறதுக்குலாம் வந்து நம்ம சர்வீஸ் யூஸ் பண்ணி அதை நம்ம நிறுத்துறது அது கொஞ்சம் பெரிய விஷயம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.